ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? இந்தியாவை கொரோனா வைரஸ் 2வது அலை போட்டு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 4 லட்சம் கேஸ் இந்தியாவில் மட்டும் வருது. டோட்டல் வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா 6,80,000 கேஸ் தான் வருது. அதில் இந்தியாவில் மட்டும் 4 லட்சம் கேஸ் வருது. முக்கியமாக இந்த 2வது அலை ஏன் வந்துச்சு, இதுக்கு எந்த வைரஸ் காரணம், இது வெளிநாட்டிலேருந்து வந்த மியூட்டன்ஸா, வேரியன்ஸா, இல்லை நம்ம நாட்டிலே இருக்கிற வேரியன்ஸா, இன்னும் 3வது அலைவே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இது எங்கேருந்து வரப்போகுது, இதுக்கு எங்கேருந்து வைரஸ் கண்டுபிடிச்சிட்டு வர போகிறாங்க, இது நம்ம ஊரில் தான் இருக்கா இல்லை வெளியூரில் இருக்கா, என்ன ஏது, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாடு, 2 அலை, 3வது வேரியன்ட், இப்படின்னு ரொம்ப த்ரில்லர் படம் மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மொத்த நாடுமே இப்போ கொரோனாவால் ஃபுல்லாக சூழ்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு மேலே கேசஸ் இருக்குது. லட்சக்கணக்கில் டெத் ஆகிட்டுருக்காங்க. இதுக்கு என்னென்ன காரணம், எப்படி இந்த வைரஸ் அப்படியே மாற்றம் அடைஞ்சிச்சு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த SARS-CoV-2 அந்த வைரஸ் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. நம்ம இந்தியாவுக்குள்ளே ஃபஸ்ட்டு வேவுக்கு காரணமாக இருந்த வைரஸ் வேரியண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா N440K அப்படின்ற ஒரு வேரியண்ட் தான். இந்த வேரியண்ட்னால் வந்து அந்த ஸ்பைக் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ளு மாதிரி, அந்த ஸ்பைக் ப்ரோட்டீனில் இருக்கிற ஒரு சின்ன மாற்றம். ஸோ இந்த வேரியண்ட் தான் முதல் அலை சிவியராக வர காரணமாக இருந்துச்சு, அதுவும் எஸ்பெஷலி இந்த சவுத் இந்தியாவில். ஸோ இந்த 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 வேரியண்ட்க்கு அப்புறம் அந்த இன்னொரு வேரியண்ட் டெவலப் ஆச்சு, அதை வந்து டபுள் மியூட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பண்ண ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 2வது அலை இவ்வளோ பெரிய பீக்கில் போகிறதுக்கு காரணம் இந்த முதல் வேரியண்ட் கிடையாது, இந்த டபுள் மியூட்டன்ட் அப்படின்னு சொல்கிற இந்த வேரியண்ட் தான் ரொம்ப பெருமளவில் இருக்குது. ஸோ இதுதான் இந்த 2வது அலை ரொம்ப சிவியராக படுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ட்ரிபிள் வேரியண்ட் வேறு வருதுன்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு இந்த மியூட்டேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டபுள் மியூட்டன்ட்னா 2 முக்கியமான மியூட்டேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து டபுள் மியூட்டன்ட் சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சிவியராக கேசஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது 3வது வேரியண்ட் அப்படின்னா ட்ரிபிள் மியூட்டன்ட் அப்படின்னா இதில் 3 முக்கியமான மியூட்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ 2 மியூட்டேஷன்ஸ் இருந்தாலே இதோட விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, வேகமாக பரவுது, இது மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. அப்போ ட்ரிபிள் மியூட்டன்ட்னா இது 3 தடவை அந்த மியூட்டேஷன்ஸ் மாற்றிருக்கு. ஸோ இது ஏன் இது மாற்றுதுன்னா, நம்ம பாடி ப்ரொடியூஸ் பண்ணுற ஆன்டிபாடியை வந்து அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் மாற்றுது. ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க, நீங்கள் அடுத்தது ஒரு வேக்சின் போட்டிங்கன்னா அந்த வேக்சின் வந்து ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணி தான் இந்த வைரஸ் அட்டாக் பண்ணும். ஆனால் இந்த வைரஸ் இந்த மாதிரி அதை ஆன்டிபாடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அதோட அமைப்பு மாற்றிக்கிச்சு. அப்படின்னா அந்த ஆன்டிபாடிக்கு ஒர்க் ஆகாமையும் போகலாம். ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ இந்த ட்ரிபிள் மியூட்டன்ட் வந்து இருக்கா அப்படின்னா இருக்குது. இல்லை வெளிநாட்டில் இல்லை, நம்ம இந்தியாவில் பெங்காலில் தான் இந்த ட்ரிபிள் மியூட்டன்ட் அப்படின்ற ஸ்ட்ரெயினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பெங்காலில் இருந்து அது மகாராஷ்டிரா அப்புறம் நிறையா சென்ட்ரல் ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் பரவிடுச்சு. இதோட விளைவுகள் எப்படி இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்குமா, இல்லை எந்த பாதிப்பு இருக்காதா, வேகமாக பரவுமா, இல்லை வேகமாக கொல்லுமா, இப்படி எந்த இன்ஃபர்மேஷனுமே நமக்கு தெரியல, அவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இது வேக்சினுக்கு எப்படி கட்டுப்படுமா இல்லையா அதுவும் தெரியல. ஸோ இப்போ டபுள் இந்த 2ஆம் அலையே இன்னும் முடியல, அதுக்கே பாதி பேர் என்ன ஆவாங்கன்னு தெரில. இது முடித்த உடனே 3வது அலை வர வருதுன்றாங்க. நீங்கள் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொஞ்சம் பாருங்கள். இது மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் பண்ண ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது வந்து ஒவ்வொரு வேரியண்ட்டும் எப்படி அந்த அலையை உருவாக்குது, அலைக்கு காரணமாக இருக்குது அப்படின்ற ஒரு பேசிஸில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மற்ற ஸ்ட்ரெயின்ஸும் அப்புறம் அந்த B1 அப்படின்ற ஃபஸ்ட்டு வந்த ஸ்ட்ரெயினும் இதுதான் டாமினண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த டிசம்பர் லாஸ்ட்டில் அந்த 2020 டிசம்பர் பக்கமாக வரும்போது பார்த்தீங்கன்னா B136 அதாவது N440K அப்படின்ற ஒரு வேரியண்ட் வந்துச்சு. என்ன சொல்லலாம், இந்த N440K அப்படின்ற வேரியண்ட் தான் சவுத் இந்தியாவில் அந்த முதல் அலைக்கு வந்த பாதிப்புக்கே காரணம் அப்படின்றாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 2வது அலை ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மியூட்டன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். B1 அப்படி தான் இருக்குது, B117 அது வந்து யூகேல வந்து அதுவும் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் B1351, B136 அந்த பழைய வேரியண்ட் மியூட்டன்ட்டு, அப்புறம் B1617 அப்படின்ற ஒரு புது வேரியண்ட் வந்துருக்கு பாருங்கள். அந்த புது வேரியண்ட், அதாவது இது வந்து டபுள் மியூட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏற்கனவே அந்த மியூட்டேஷனும் அப்புறம் புதுசாக ஒரு மியூட்டேஷனும் வந்திருக்கு, அதுதான் டபுள் மியூட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டபுள் மியூட்டன்ட் தான் பார்த்திங்கன்னா இந்த 2வது அலை ரொம்ப வேகமாகவோ இல்லை ஜாஸ்தியாக இந்த அலையில் இருக்குது. ஸோ மேபி இந்த அலை பெருசாக பரவதுக்கு காரணம் கூட இந்த வேரியண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த வேரியண்ட் நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஜாஸ்தி பரவல்கள் இருந்தால்
இந்த 3 வேரியண்ட் மட்டும் கிடையாது, இன்னும் பல வேரியண்ட் வரும், அதுவும் பல எஃபெக்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதான் இப்போ நடந்துட்டுருக்கு. நம்ம ஜாஸ்தி பரவல்கள் நம்ம அனுமதிக்க அது நிறையா பரவி நிறையா உருமாற்றம் அடைஞ்சி புதுசாக ஒரு தினசாக வர ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா கோவிட் ட்ரிபிள் மியூட்டன்ட் இந்தியாவில் கண்டுபிடிச்சது. இட் கேன் பி மச் டெட்லியர் அண்ட் கேன் ரெசிஸ்ட் தி எக்ஸிஸ்டிங் வேக்சின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப மிகப்பெரிய உயிர்கொல்லியாகவும் இருக்கும், இருக்கிற வேக்சினுக்கு கட்டுப்படாமையும் இருக்கும் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. பட் இது எந்தளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில இன்னும். பட் இதுவும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ மியூட்டேஷன், ஏன்னா சில பேர் மியூட்டன்ட் ஆகிருக்க வேரியேஷன் தான் நம்ப மாட்டாங்க. இது கிளியராக ஒரு டேட்டா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சிசிஎம்பி ஹைதராபாத்தில் பண்ண ரிசர்ச் பேஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு வேரியண்ட்லேயும் என்னென்ன மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த L52R, E484Q இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேரியண்ட்ஸ். இதெல்லாம் இந்த வைரஸில் மாறி இருக்குது, அதனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிப்ரவரி மாதத்தில் தான் இந்த சேஞ்ச் ஆகிட்டு புதிய மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. ஸோ பிப்ரவரிக்கு அப்புறம் பீக்கெல்லாம் புது மியூட்டன்ஸ் தான் காரணம் அப்படின்னும் அந்த கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு வைரஸ் இருக்குது, அதுக்கு உண்டான நம்ம மருந்து கண்டுபிடிச்சாலுமே அது கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே அதிக பரவல்கள் இருந்துச்சுன்னா அந்த வைரஸ் புது மாற்றம் அடைஞ்சி ஸோ அதோட பூட்டியை மாற்றிக்கும். ஸோ ஒரு வைரஸில் இருக்கிற அந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் தான் போட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கண்டுபிடிக்கிற வேக்சின் தடுப்பூசி தான் சாவின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த தடுப்பூசியை கண்டுபிடிச்சிட்டு வரதுக்குள்ளே இந்த வைரஸ் என்ன பண்ணால் புதுசாக ஒரு பூட்டை போட்டுக்கும். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச சாவி, அந்த வேக்சின் அப்படின்ற சாவி இதுக்கு செட் ஆகாமல் போயிடும். ஸோ அது வேறு பூட்டு போட்டுக்கும். ஸோ நீ போய்ட்டு வேறு சாவி கொண்டுறதுக்குள்ளே இது 3வது பூட்டுக்கு போயிடும். ஸோ அதுதான் ஆகிட்டு இருக்குது. இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னா, நம்ம கொரோனா வைரஸை ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு போகிறத தடுத்தால் மட்டுமே இந்த செயினை தடுக்க முடியும். அதுக்காக என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இமேஜஸ் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. சோஷியல் டிஸ்டன்சிங் அண்ட் ஸ்டாண்ட் அலோன் இந்த மாதிரி நிறையா வாசகங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக்கிறதும் உங்களை சமூக இடைவெளி விட்டு இருக்கிறதாலேயோ மிகப்பெரிய பரவல்கள் தடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த சமூக இடைவெளி, அப்புறம் ஹைஜீன், அப்புறம் இந்த மாஸ்க் இதோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு அறிவுறுத்துங்க. ஒரு ஆள் சிறப்பாக செயல்பட்டால் கூட இந்த பெரிய பரவல்களை தடுக்கலாம். ஸோ மேலும் இந்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஆயிடுச்சு. நான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் நிறையா வீடியோ போடுறேன். ஸ்டே டியூன் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ நெக்ஸ்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.